important and memorable occasion for us, where we have students from different schools, academic institutions and dance and music schools participating in Shasun Shruthi, which is the inter-school cultural fest, where we reach out to the students so that they can not only see what Shasun is all about, Shasun College, but also get a platform to display their various talents. So I'm very happy to have here in our midst Srimati Madhumathi Prakash, who is a very renowned daughter and disciple of Guruji Sri Lakshmi Narayan, and several years of training, several years of teaching is what has made her a great artist and choreographer today. In our midst, we also have our principal, Dr. S. Padmavati. Welcome back. Dr. Lukmini, our vice principal. And Dr. Joseph Fernando, the chief excellence officer of Center of Excellence. We are also happy to inform you that we have three centers of excellence in retail, in media and entertainment, and in art and culture. And they have been recognized by the National Skill Development Council, NSDC, and MESE, Delhi. We hope to make it a very thriving center of art activities, and I'm sure all of you will be able to participate in some activity or the other in the future. We have workshops, we have courses, we have lecture demonstrations, and we also have a special series for tribute to tradition, where we have Tyagaraja Aradhana and Natya Manjari. So I welcome all the participants. I welcome our staff who have joined us here from Shasun, the participants, the parents, the teachers, and we are all looking forward to all your performances. Thank you so much. If there are any media persons here in the audience, thank you so much for your presence as well. Thank you. I request Ms. Neha, the Student Ambassador of Center of Excellence Art and Culture, to introduce our esteemed dignitaries. Udupi Srimati Madhumathi Prakash has been learning Bharathanatyam since 1979. She is trained under the lineage Kanchipuram, Sri Ellappa Mudaliar, and her father Guruji Udupi Lakshmi Narayan, who established the institution Natya Manjari. She is a well-known Bharathanatyam guru and choreographer. She has given many stage performances in various prestigious circles. She started teaching in Natya Manjari from 1989. We welcome. Shri Gurudeva Namaha. A very divine morning. Shasun Center, parents and my dear friends. First of all, I would like to congratulate Shasun Center for organizing such a wonderful event, because getting the platform for youngsters is very difficult nowadays. In a morning, you can see in a park of Modi period. அந்த பேஷன் வந்து டான்ஸுங்கிறது ஒரு பேஷனாக இருக்கு, ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா நாட் கெட்டிங் த ஸ்டேஜ், ப்ராப்பர் ஸ்டேஜ். ஸோ அது வந்து இந்த ஸ்கூல், இந்த காலேஜ் வந்து பண்ணுறதுங்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இன்னொன்று என்னென்னா, இங்கே நிறைய பேரண்ட்ஸ் ஃபேஸ் எல்லாம் நான் பார்க்குறேன், அதனால் சில ஒரு ஸ்மால் அட்வைஸ் பேரண்ட்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அது ஒரு அட்வைஸ்னு எடுத்துக்கிறதாலும் ஓகே, ஒரு ரிக்வெஸ்டாக பண்ணினாலும் ஓகே, பிகாஸ் பீங் எ டான்சர் அண்ட் டான்ஸ் டீச்சர் நான் வந்து ஒரு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா 9th to 10th வந்த உடனே என்ன பண்ணிடுறா, எல்லா பேரண்ட்ஸும் ஆல்மோஸ்ட் 98% ஆஃப் த பேரண்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த ஆர்ட்டை வந்து குவிட் பண்ணிடுறாங்க. குவிட் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஏன் அப்படின்னா, இந்த டான்சர்ஸ்க்கு மோஸ்ட்லி எப்படின்னா, இது இட் இஸ் நாட் ரிட்டர்ன் இன் எனி ஃபோக். இந்த நீங்கள் ஆட குழந்தைங்க ஆடுவாங்க, நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருப்பீங்க, எந்த ஒரு நோட்டுலேயும் எழுதி வச்சுட்டது கிடையாது. நீங்கள் வெதருக்கு சயின்ஸோ இருக்கட்டும், இங்கிலீஷ் இருக்கட்டும், எந்த சப்ஜெக்டாக இருக்கட்டும், இல்லை மியூசிக்காக இருக்கட்டும், பெயிண்டிங்காக இருக்கட்டும், எது வேணாலும் பார்த்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் டான்ஸ் அப்படி பண்ணவே முடியாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்டில் தான் உங்களுக்கு அங்கே 1 hour ஆடுறாங்களோ, 5 minutes ஆடுறாங்களோ, எதுவாக இருக்கட்டும், அவங்களுக்கு புக்கு இங்கே தான். ஸோ அப்போது அது அத்தனையும் மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா, எவ்வளோ அந்த குழந்தைங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட மைண்டில் அதை வச்சுட்டு இருப்பாங்க, எவ்வளோ ப்ராக்டிஸ் அந்த குழந்தைங்க பண்ணியிருப்பாங்க, அது என்றைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு மறக்காது.
இப்போ ஏபிசிடி மறக்குமா குழந்தைகளுக்கு? அதை மறக்காது. ஏன்னா அந்த டைம்ல வந்து புக்கை பார்த்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஏபிசிடிங்கிறது அந்த ஆல்பபெட்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க, அந்த சமயத்தில் உட்காந்து பார்த்து படிக்கிற அந்த நாலேஜ் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த டான்ஸும் பார்த்து படிக்கிறது கிடையாது. ஸோ மைண்ட்லேயே தான் அவங்க குரு சொல்லித்தரத மைண்ட்லேயே வச்சுட்டு தான் ஆடுறாங்க. ஸோ சின்ன குழந்தைகள படித்தது கூட இன்னைக்கும் கேட்டால் கூட எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா குழந்தைங்களும் இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு அவங்க பிரெயின் அவ்வளோ ஆக்டிவாக இருக்குங்கும் போது படிப்பில் டவுன் ஆவாங்கன்னா ஆக மாட்டாங்க. டெஃபினட்டாக எத்தனையோ வந்து டான்ஸர்ஸ் வந்து நல்ல ஆடிட்டர்ஸாக இருக்காங்க, நல்ல டாக்டர்ஸாக இருக்காங்க, நல்ல இன்ஜினியர்ஸாக இருக்காங்க. நீங்கள் படிக்க வேண்டாம்னு சொல்லலை, படிப்பையும் வச்சுக்கோங்க, அட் த சேம் டைம் இதையும் பேலன்ஸ்டாக எடுத்துட்டு போக கற்றுத்தரணும். நம்ம அதை பீங் எ பேரண்ட் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு அதை கற்றுத்தரணும், அதை சொல்லித்தரணும். நம்மளுக்கு நம்ம தான் கைட் பண்ணுறோம். நம்மளை பார்த்து தானே குழந்தைங்க வராங்க. நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்க நம்மளோட யங் ஏஜில் எப்படி இருப்போம்? நம்ம வந்து இந்த காரியமும் பண்ணணும், நம்ம பேரண்ட்ஸ் சொல்லி தருவாங்க இந்த வேலையும் பண்ணணும் அந்த வேலையும் பண்ணணும். ஸோ ஒரு அட் அ டைமில் நம்மளால் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நம்மளால் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவம் நம்மளுக்கு இருக்குது. அதே இந்த ஜென்ரேஷன் இருக்கா இல்லை, ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும். எக்ஸாம் அப்படின்னா அந்த எக்ஸாம் மட்டும்தான் பண்ண முடியும், டான்ஸ்னால் டான்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும். அது ஏன் இந்த பசங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணுறீங்க? அது வேண்டாம். ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டாக எக்ஸாம் இருக்கு, அவங்களுக்கு தெரியும்ல எக்ஸாம் இருக்குன்னு, முதல்ல படிச்சு வச்சுக்கோ. டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து அது டெஃபினட்டாக பண்ணி தான் ஆகணும். டான்ஸ் கற்றுக்கிற ஸோ நீயும் பண்ணணும். டான்ஸாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது பேலன்ஸ்டாக எடுத்துட்டு போக பழகி கொடுங்க. ஏன்னா எக்ஸாம் எல்லாம் இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு வர்றது இல்லை, ப்ரோக்ராம் இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு வர்றது கிடையாது இல்லையா. எப்பயுமே வந்து ஒரு ப்ரீவியஸாக உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ரெண்டுத்துக்குமே கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ரெண்டுத்தையும் நீங்கள் நான் இப்போ இது வந்து சொல்கிறது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறேன். என்னன்னா நீங்கள் உங்களுக்கு ஸ்டேஜில் ஆடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா நீங்கள் ஸ்கூல்லே வந்த உடனே உங்களோட ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பக்காவாக வச்சுக்கணும். நம்மளுக்கும் ஸ்டேஜில் ஏறி ஆடணும், ப்ரோக்ராம் வருது, ஸோ அந்த டைமில் எக்ஸாமும் வருது, கிளாஷ் ஆகுது அப்படின்னு இருந்தால் நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக முதல்லே படித்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அப்போ என்னாகும், படிப்பும் இறங்காது, டான்ஸும் இறங்காது, உங்களுக்கு பிடிச்ச டான்ஸ் இல்லையா அதுவும் இறங்காது. ஸோ ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ மார்க் ரேட்டு ஒரு வேளை குறைஞ்சிருக்குன்னா அந்த டோட்டல் அந்த ஃபேமிலியில் நோ செலிப்ரேஷன், நோ டிவி, நத்திங், எல்லாம் மூடிருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பண்ண வைக்கக்கூடாது நீங்கள். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பேலன்ஸாக அதையும் படிக்கவும் படித்து நல்ல மார்க்கும் எடுங்க. அட் த சேம் டைம் இதையும் பண்ணுங்க. ஸோ நான் நல்ல மார்க் எடுக்கிறேனே அப்போ என்ன ப்ரோக்ராம் பண்ணவீங்க அப்படின்னு சொல்லுங்க. டெஃபினட்டாக ரெண்டுமே பேலன்ஸாக பண்ணிட்டு போக முடியும். ஸோ பேரண்ட்ஸுக்கு ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட் இதுதான். சரியா, எந்த ஒரு காரணத்தை கொண்டு இந்த டான்ஸை வந்து ஏன்னா இட்ஸ் வெரி டிவைடாக இருக்குங்க. நீங்கள் டான்ஸ் படிக்க வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைங்களோட டிசிப்ளின், அந்த குழந்தைங்க நடந்துக்கிற விதம், அவங்களோட பிஹேவியர்ஸ் இதெல்லாம் நோட் பண்ணி பாருங்க. வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குழந்தைய நீங்கள் இந்த மாதிரி டான்ஸ் கல்ச்சுரலில் ஏதாவது சேர்த்து விடுங்க, இன்னொரு குழந்தை அப்படியே விட்டுடுங்க, அவங்களோட பிஹேவியர்ஸை நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்க. இந்த டான்ஸ் படிக்கிற பசங்க டெஃபினட்டாக அந்த ஒரு மேனஸோட அந்த பேச்சு வார்த்தைகளாகட்டும், அவங்க நடந்துக்கிற விதமாகட்டும், எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம சொல்லியே தர வேண்டாம், அது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன் அப்படின்னா இட் இஸ் இந்த டான்ஸுங்கிறது இட்ஸ் டிவைன் ஆர்ட். உள்ளே வந்து ஒரு நல்ல டிவினிட்டி தான் உள்ளே இருக்குது, நம்மளுக்கு நல்ல வைப்ரேஷன் தான் இருக்கும். ஸோ எந்த கெட்ட தாட்டும் வராது குழந்தைங்களுக்கு. ஒரு மாதிரி நல்ல ஆர்கனைஸ்டாக குழந்தைங்க போவாங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்காக போவாங்க. டான்ஸ் படிக்கிற குழந்தைங்க ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருப்பாங்க. நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், அவசர அவசரமாக காத்தால் எழுந்து எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா முன்னாடியே டீச்சர்ஸ் டான்ஸ் டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்க, காத்தால் எழுந்து முதல்லையே வந்து நீங்கள் காஸ்டியூம் எடுத்து வச்சுருங்க, முதல்லையே ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிடுங்க, கிளம்புற டைமில் பண்ணாதீங்க அப்படின்னு டான்ஸ் டீச்சர்ஸ் சொல்லியிருப்பாங்க. அதே பேட்டர்ன் தான் ஸ்கூலுக்கும் அவங்க பண்ணுவாங்க, கிளம்புற டைமில் அவசர அவசரமாக பண்ண மாட்டாங்க.
ஒருவேளை பண்றவங்களா இருந்தா கூட இனிமே வந்து அதை வந்து ஆர்கனைஸா பண்ணுங்க சரியா. ஏன்னா நம்ம டான்சர்ஸுங்கிறது எப்பயுமே வந்து ஒரு மாதிரி நல்ல ஒழுக்கத்தோட அதுதான் நம்ம கடைபிடிக்கலாம். டான்சர்ஸ் எப்பயுமே எந்த ஒரு டான்சரா இருந்தாலும் நம்மளை பார்த்த உடனே தெரிஞ்சிடும், ஓ நீ வந்து இவர டான்சரும் உங்களை பார்த்த உடனே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி கட்டணும். அதுதான் நம்மளுக்கு பெருமை, நீங்க டான்ஸ் கத்துன்றதுக்கு ஒரு பெருமை. ஏன்னா அவ்வளோ டிவைன் ஆர்ட் உங்களுக்கு எல்லாம் வருது அப்படின்னா அதை என்கரேஜ் பண்ண பேரண்ட்ஸும் இருக்காங்க. நீங்க நல்லபடியாக அதை கொண்டு வரணும், அந்த கிடைக்கிற ஸ்டேஜை வந்து நல்லபடியா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா சில பேரண்ட்ஸ் யோசிப்பாங்க, நான் வந்து டைம் எடுத்துக்கலாமே, சில பேரண்ட்ஸ் யோசிப்பாங்க நம்ம படிக்க வைக்கிறோம் ஒரு இன்ஜினியரிங்கோ மெடிசனோ நம்ம படிக்க வைக்கிறோம், அந்த படித்து முடிச்சப்பறம் அவளை அவகிட்ட ஏதோ ஒரு வேலைக்கு போகிறா ஒரு இன்கம் வருது. டான்ஸ்னால என்ன பிரயோஜனம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. டான்ஸுக்கு நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறோம், இதனால என்ன பிரயோஜனம்? உங்க குழந்தை ஒழுக்கத்தோட வராளே அது எதுக்கு எதுக்கு சமானம்? இதற்கெல்லாம் இந்த சம்பாதிக்கிறதெல்லாம் விட ஜாஸ்தி சமானம் அது இல்லையா? அவ்வளோ விசேஷமான ஒரு விஷயம் அந்த குழந்தை ஒழுக்கத்தோட வருதுங்கிறதே அது பெரிய ஒரு விஷயம். இந்த ஜென்ரேஷன்ல அவ்வளோ நல்ல விஷயம். ஸோ அந்த குழந்தைங்களை படிக்க வைங்க. மோரோவர் இந்த இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் எங்க ஜென்ரேஷன் இருக்குங்க, என்னோட ஜென்ரேஷன் ஆகட்டும் எங்க அப்பாவோட பீரியட்ல ஆகட்டும், எப்படின்னா நாங்கள் வந்து இன்கம் கோசம் நாங்கள் பண்ணதே கிடையாது. பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அது சொல்றது ரொம்ப தப்பு, பட் இருந்தாலும் சொல்றேன். இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸே நாங்கள் டேக்கிங் சோ மெனி கிளாஸஸ் நிறைய இடத்துல எடுக்கிறாங்க. எடுக்கும் போது அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கரெக்டாக சொல்லிடுறாங்க. நம்ம இவங்க இப்போ ஐடியில் சம்பாதிக்கிறத விட ஜாஸ்தி தான் சம்பாதிக்கிறாங்க எல்லா டான்சர்ஸும் சரியா இல்லையா? ஸ்ட்ரூ அதுதான் எங்க ஜென்ரேஷன் அப்படிங்க இப்ப இருக்கிற அவங்களோட அவங்களே அப்படி ரொம்ப ஓப்பனாக தான் இருந்தாங்க. ஸோ நீங்கள் நினைக்க வேண்டாம் இதனால ஏதாவது சம்பாதிக்க முடியுமா, நல்லா தாராளமாக சம்பாதிக்கணும். அந்த ஒரு நோக்கத்தில் யாராவது பேரண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கும் இது சொல்றேன் சரியா. பட் அந்த நோக்கத்தில் பண்ணாம ஒரு தெய்வீக கலை நம்மளுக்கு வருது அப்படிங்கும் போது அந்த குழந்தைங்கள நல்லபடியாக என்கரேஜ் பண்ணுங்க. வாய்ப்பளித்து வைங்க. நன்றி. தேங்க்யூ சோ மச். ஒரு நாள் பிரசன்ட் இயர் I give it my privilege to thank Madam Madhumathi for accepting our invitation and gracing this occasion by your presence. Not only for your presence, the kind of suggestions that you have made. Nowadays, nobody likes the word advice, so I make it a suggestion. I just told Rashmi ma'am that I want to speak for 2 minutes. Madam, so I'm going to add two things to you. மேடம் சொன்ன மாதிரி இந்த காலத்தில் எல்லாமே மனப்பாடம் பண்ணி அதை அப்படியே எழுதுகிற மாதிரி ஒரு காலகட்டாயம் ஆயிடுது. ஆனால் குருகுலத்தையோ இந்த டான்ஸையோ இல்லை மியூசிக்கையோ சாதகம் அப்படின்னு சொல்லுவோம். சாதகம்ன்றது என்னன்னா ப்ராக்டிஸ். அதனால ஒரு விஷயத்தை மனப்பாடம் பண்ணாம சாதகம் பண்ணா அது மனசுல பதியுங்கிறத சொல்லி கொடுத்தது தான் நம்மளுடைய இந்த இந்திய நாட்டு பாரம்பரிய கலைகள் இல்லையா மேடம்? அண்ட் இந்த கலைகள் எல்லாம் படித்தா மேடம் சொன்ன மாதிரி ஆதம் தான் டான்ஸ் பண்ணால் டான்ஸ் தான் பண்ண முடியும், பாட்டு பாடினா பாட்டு தான் பாட முடியும், ஆர்ட் கற்றுக்கனா ஆர்ட் தான், அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் வந்து எக்ஸாம்பிளாக டாக்டர் ராஜஸ்ரீயே சொல்லுவேன். டாக்டர் ராஜஸ்ரீ இஸ் தி டிசைபிள் ஆஃப் பத்மபூஷன் டாக்டர் பத்மா சுப்ரமணியன். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் ஒரு குருங்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு நமக்கு அரைமண்டி போட்டால் அரைமண்டியிலே இருக்கணும் கரெக்டா. அது எவ்வளோ கஷ்டமான காரியம். ஞாயிற்றுக்கிழமை காலத்தால் வாட்டர் பாட்டில் எடுத்து எல்லாம் போவீங்க பரதநாட்டியம் கிளாஸ்க்கோ பாட்டு கிளாஸ்க்கோ. அப்போ அப்படி ஒரு டிசிப்ளின்டா ஒரு ஒரு லெஜெண்டரியா இருக்கிற குரு கிட்ட படிக்கணும்னா எவ்வளவு சாதகம் இருந்திருக்கும். அவங்க படிச்சிருக்காங்களா இல்லையா உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது? She is a doctorate in philosophy. Philosophy படிக்கிறதெல்லாம் அவங்க ஈஸியான விஷயம் கிடையாது. And she can challenge any person, a Britisher or an American in her English. So this is why she is. I would definitely say if she is like this, it's because of her, the dance that she has learned. Our secretary used to tell, na fly pannuven, na row pannuven, na sail pannuven. But you know, he is a multimillionaire having more than 6 to 7 businesses, a top leading business.
How do you think? I asked him, sir. Amazing. In Bombay, in Calcutta, in Calcutta, in Jaipur, it continues. Sir, எப்படி சார் அவங்களால முடியுது? ஒண்ணுமே இல்லைனா எல்லாமே மல்டி ஃபேசிலிட்டா யோசிச்சு பாரு, கண்டிப்பா பண்ண முடியும்னு சொல்லுவாரு. சோ அண்ட் அவர் சிஐஓ ஸ்ரீவித்யா இன்ட்ரடியூஸ் த எஸ் தட் ஷீ இஸ் அ குரு. ஷீ இஸ் அ சிஐஓ அண்ட் ஷீ இஸ் டன் அ எம்எஸ் ஃப்ரம் யூஎஸ்ஏ. ஷீ இஸ் அ வெரி இன்னோவேட்டிவ் ஆஃபீஸர் அண்ட் ஷீ இஸ் அ டான்சர். வேற என்ன பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் வேணும் உங்களுக்கு? இந்த இடத்துலயே இருக்காங்க லெஜெண்டரி. ஓகே, அண்ட் யூ ஹவ் சீன் த ப்ரொஃபைல் ஆஃப் மதுமதி மேம் ஆல்சோ. ஸோ ஒரு டான்ஸ் கற்றுக்கிட்டாலோ பாட்டு கற்றுக்கிட்டாலோ படிப்பை விட முடியுங்கன்னா படிப்பு நல்லா வறுமை முடிஞ்சு படிப்பு போகாது. ஏர்னிங் ஒரு பக்கம் கரெக்ட், இன்னைக்கு மியூசிஷியன்ஸ் ஏர்ன் பண்ணுறா, டான்சர்ஸ் ஏர்ன் பண்ணுறா, ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃபிக்கர் ஏர்ன் பண்ணுறாங்க எல்லாமே. ஆனால் அது கூடவே ஐஐடியில் படித்த பையன் கடலில் போயிட்டு செத்து போகிறான். அவ்வளோ ஒரு பயங்கரமாக படிச்சு வை நாட் ஒரு ஐஏஎஸ் அகாடமி பெருசாக நடத்திருந்த ஒரு ஐஏஎஸ் அகாடமியை அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரே சூசைட் பண்ணிட்டாரு. ஏன் நினைக்கிறீங்க? ஃபேட்டிங் உங்களுக்கோ எனக்கோ அது வராது. மனசில் கவலை வந்தா ஒரே ஒரு தில்லா ஒரு டான்ஸ் ஆடு, ஒரே ஒரு பாட்டு பாடு, பாடவே தெரியாதா? எவ்வளோ கீர்த்தனைகள் எத்தனை பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் பாடிருக்கா அதை கேளு. இல்லை அவருக்கு கீர்த்தனை கர்நாடிக் மியூசிக் தெரியாதா? லைட் மியூசிக் எடுத்து பாடு, எதை இளையராஜா தப்பா என்ன இல்லவே இல்லையே படிப்புக்கு மேல வேற என்ன கத்துக்கே மட்டும்தான் கேட்பாங்க. ஒரு பிரின்சிபலா இந்த பிளாட்ஃபார்ம்ல எனக்கு சொல்லணும்னு தோணிது. சோ ப்ளீஸ், இஃப் யூ வாண்ட் டு லேர்ன், யூ நீட் நாட் பி அ ஸ்டூடண்ட் ஆஃப் திஸ் காலேஜ், அப்ரோச் டாக்டர் ராஜஸ்ரீ அண்ட் தி சென்டர். யூ ஹேவ் எனார்மஸ் ஆர்ட் அண்ட் ஸ்கில்ஸ் விச் ஆர் பீங் டாட் பை அஸ். யூ நீட் நாட் பி அ ஸ்டூடண்ட் ஆஃப் தி காலேஜ், பட் ஸ்டில் யூ கேன் லேர்ன் ஆஸ் அன் அவுட்சைடர் ஆல்சோ. சோ ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு தேங்க் ஆல் தி பேரண்ட்ஸ், the dancers who are sitting in front of me, all the musicians and others, the parents and the principals of the schools and the teachers of the schools for making this one function a grand success. Without you, I don't think so we can have this. Enjoy these 2 days, learn and know more about what is that we are teaching people. Thank you very much. I'm also happy to announce that from next academic year, that is the coming academic year, we propose to have like sports quota, we propose to have a cultural quota. So a few seats will be reserved. Few seats will be reserved in different departments for those who are adept and trained or passionate about the arts, whether it is fine arts or performing arts, it is content. It's okay with us. But if you really have a passion, and I think Shasun is the place to be. Thank you so much. Warm wishes to one and all present here. I think immense pleasure in proposing the vote of thanks. I extend my gratitude to the management, Shri Abhay Shri Shimaji, Secretary, Shri Ashok Kumar Mehta, Associate Secretary, Shri Shankar Dal Sundar, Shasun Jain College, Philippine, for giving us this wonderful opportunity to organize Shasun Shruthi 2019, our interesting cultural festival today. I would also like to extend to Srimati Udupi Madhumathi Prakash for her valuable presence. I take this occasion to thank our principal, Dr. Padmavati, Vice Principal Dr. Rukmini, CEO Dr. Rosie Tanagu, CIO, Ms. V. Shivadya for their constant support and encouragement. I also extend my sincere thanks to Dr. Lakshmi Dasgupta, Director and Staff of the Center of Excellence Art and Culture, for their continuous guidance. Last but not least, I would like to thank all the schools, both academic and cultural students and parents for being a wonderful audience and making this event a successful one. Thank you. Yes, the number of
Mm-hmm.